தங்கமயில் இன்னும் கொஞ்ச தூரம்தான். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த நிலத்தை உழுது முடிச்சிடணும். நாளைக்கு தானே அந்த புது இயந்திர டிராக்டரோட போட்டி. ஆமாம், என் தங்கமயிலுக்கு ஈடு கொடுக்க அந்த இரும்பு பெட்டியால முடியாது. நம் உழைப்பை யாருமே தோற்கடிக்க முடியாது. ஒரு குரல். ஏ கிழவா, இந்த காலத்துல யார் மாட்டு வச்சு உழுறது? போய் வீட்ல படுத்து தூங்கு. எங்க பாரம்பரியம், எங்கள் உழைப்பு இதுல இருக்கு. இதோட வலிமை உங்களுக்கு தெரியாது. தங்கமயில், நம்ம உழைப்பையும் நம்மளோட திறமையையும் இந்த உலகத்துக்கு பிடிக்கல போல. எங்களை பாராட்டால் இல்ல, ஒரு வார்த்தை நல்லது சொல்லக்கூட யாரும் இல்ல. எங்கள் பாரம்பரிய உழைப்பை ரசிக்க யாரும் வரவில்லை. அதை யாரும் சப்ஸ்கிரைப் செய்யவும் இல்லை.